ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது ஒரு புது வீடியோ உங்களுக்காக. இங்கே பாருங்கள், எவ்வளோ இந்த வீடு பாருங்கள் இவர் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். அங்கே மேட்டுப்பாளையம் தெரியுதா? அதுதான் மேட்டுப்பாளையம். இதை பாருங்கள், அதுதான் எங்களோட வீடு. என்னோடய அண்ணன் இருக்காங்க, அவரோட சின்ன வயசில் இருந்து அந்த வீடு தான் இருந்துச்சு. இப்போது சேல் பண்ணிவிட்டு வேறு வீடு எடுத்துருக்காங்க. நல்லா வெயில் இருக்குது, அதுக்கு தான் இருக்கு காண மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோவில் வந்து அந்த டீ இலை போடுறாங்க பாருங்கள், போய் காமிச்சிருவாங்க. உள்ளே போகிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், 2 நாய் இருக்குது. இதுலேருந்து போயிடுவோம். என்னோட தம்பி இருக்காங்க, பாருங்க. ஒரு நாய் இருக்குது பாருங்க, 2 நாய். அந்த உட்கார இருக்குது, அந்த இப்படியே பார்க்குது. பாருது அப்படியே ஸ்ட்ரீட் டாக். இது நல்ல ப்ரீடு வயலில் கண்ட்ரி டாக். பாருங்க பாருங்க எப்படி போடுவோம். பாருங்களேன், உள்ளே போய் காமிச்சிக்கலான்னு நினைக்கிறேன். பாருங்க கைஸ் எப்படி இருக்குது. உள்ளே விட மாட்டேன் சொல்கிறாங்க, அதுக்கு தான் எல்லாம் எப்படி பண்ணுறாங்க. நாங்கள் அந்த சைட் போயிடலாம். உள்ளே விடவே கூடாது அப்படின்னு சொன்னாங்க. இதில் தான் நாங்கள் வந்தது. இப்போ வந்து வாங்க பார்க்கலாம். பாருங்க எப்படி மூடி இருக்காங்க அப்படின்னு பார்க்கவே முடியல, அப்படி மூடி இருக்காங்க. அப்போ அங்கே வீடு காட்டுவது தெரியுமா, அங்கேருந்து அங்கே வரைக்கும் அங்கே ஒரு வீடு, அங்கே போய் பார்க்கலாம். நான் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னா, இருங்க போய் காமிச்சிடுறா. பாருங்கள் எவ்வளோ இதெல்லாம் இருக்குது.